இப்போ நான் உங்களுக்கு ஹவு டு ஃபிக்ஸ் ஆரி ஃப்ரேம்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கும். இது வந்து இந்த ஃப்ரேமை வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு இந்த ரிங்கு சின்னதாக இருக்க ரிங் வந்து கீழே வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இந்த காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு இந்த ஃப்ரேம் சின்ன ஃப்ரேம் மேலே இது மாதிரி வச்சுட்டு தென் இந்த பெரிய ஃப்ரேம் எடுத்து இதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறமா இந்த ஃப்ரேமை வந்து இந்த கையால் இப்படி பிடிச்சிட்டு உங்களோட இன்னொரு கையால் இந்த கிளாத்தை வந்து நீங்கள் நல்லா இழுத்து விடணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். நல்லா டைட்டாக இருக்கணும். நல்லா ஃபிட்டாக இருந்தால் தான் உங்களால் ஸ்டிச்சஸ் வந்து ஈஸியாக போட முடியும். சரிங்களா? தென் இதை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்டாண்டு வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இப்படி பண்ணுறதே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நான் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணலை. இந்த ஃப்ரேமில் நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இந்த கிளாத்தை ஃபிட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு டிசைன்ஸும் பர்ஃபெக்டாக வரும்.